हलो फ्रेंड्स वनकम अभी वेलकम टू इंडियन रेसिपीज तमिल नम्बर इनकी गोधुम परोटा एप्ली पड़ेद पाकपो नम्बर मैदा वे परोटा से सापोम आना इत वो हेल्थ वर्षन मैदा परोटा पोलवे इंवों टेस्ट रोमे सला साफ्टा नरे लेयर्सोड़ रोमे सूपर चिकन ग्रेवी मटन ग्रेवी अदक पनीर मसाला इतकोड़े वापो पकवान कामेन इत रोम ईजी बिकनर्सकूट ईसिया से मेरी ना वो डीटेल एक्सप्लेन पड़ी चलिए सो वीडियो स्किपन पांग लेयर लेयरान परोटा वीटल सुलभम पड़ मुड़ी इंग नम्बर वीडियो को परोटा एप्ली पाक वीडियो को मना नम चल इंडियन रेसिपी तमिल सब्सक्रेबिकोड़े बिल समें क्लिक पाको अब दिन दिन अप्लोड पड़े रेसिपीस नहीं मिस्पा पाक मुझे ओके टाइम वेस्ट पड़ा नम्बर वीडियो को फर्स्ट रेसिपी पड़ेद ना रे कपल्व गोधुमे इवान उप सेको ना और अर टी स्पून अल्व उप से रे टेबिस्पून अल्व पुलिका फ्रेशान तय सेको इतकूड रे टी स्पून अल्व नेको नहीं बदल डालडा एन इू यूस पड़ला नेतना ना वासन इत फट ना और टाइम मिक्स पाको नम्बर सेतरक पुरोड़ों ना मिक्स आगो अंतमी मिक्स पाको ना वो वीटल अरे गोधुमे वीटल अरे गोधुम कड़े वांग गोधुम एना यूस पड़ला नम्बर सेतर नल पड़ेपोल इोल ना वह पेसेजको परोटा ना साफ्टा वो इवान ती से ना कल रे कपल्मा मुकाल कपर कप वरी से आना कुछ कुछ देवान से पात पेसेजको अधिक सेटना अद रेसीपी अंदर पर्फेक्टा वराद नम्बर नार्मल चपाती एपी ऊती पेसेवो अदपोल पेसेजको आना ना साफ्टा पेसेजको पारें एव्वो साफ्टा इतर अरे मण नेर ऊर इरे मण नेर आनमें ना साफ्ट इंब परोटा से आरमचरला अद्क चरटिको मव इंदुक ना साफ्टा वरण नम्बर पेसे नम्बर गोधुम ना जली यूस पड़ोना इवो साफ्टा वो ऐसा कुछ कपीरकू अंदर अफ्टा इपाती तेक कटेको अंजम गोधुम अब मैदा तूविको अल नम्बर उरटी वजचर मव वे नल्ला इदा तरटिकोंग उल्लिया तरट मुड़ीमो अंदलवुक्कु नल्ला वंदु उल्लिया तरटिकोंग नल्ला ट्रांस्परंटा रुकनो इंद मावु अंद वरेकों नल्ला इदु पोला तरटिकोंग कोंजम कोंजमा मावु अप्ले पन्नी इदु पोला तरटनो इप्पो पारुंग ना एव्वलो उल्लिया तरट मुड़ीमो अव्वलोत्तुक्कु उल्लिया तरटी इरुक्के एन्नोड कई वंदु पिन पगुदियिले तेरियुदिल्ल इव्वलो ट्रांस्परंटा रुकनो अप्पदान नम्म सुडकूडिय परोटा नल्ला वंदु साफ्टा वरुम इतने कती अब इोल और पीसा कटर वे इोल लैन पटको ना नेन पटको नहीं ना उलियान पड़ी अंदर नरे लेयर्स वो नम्बर का वो नम्बर चेनल ऐसे मैदा वे परोटा रेसीपी अल्लोड पड़े नरे फ्रेंड्स ट्रे पड़ी पाटेटे रोम टेस्टादू कमेंट पड़ी इन सब पे वह गोधुम इेपोल लेयर लेयरान परोटा सेमीं सो उंगे रेसिपी ट्रे पड़ी पांग इंद परोटा पोल रोम सारें नरे लेयर्स वो नम्बर कट पड़िया इतना कुछ नेटे ना स्प्रेड पड़को ना वो और ब्रश् वे ना अ्ले पड़ी के स्पून वे कई वूट ना इोल अप्ले पड़ला और टी स्पून नदल देव नये तड़वन इोल ओर इोल एटे वांग इेल कुछ ने अ्ले पड़को इत नाम ना उटिकल पर ना टटा उटीएको अंत लेयर्सोड़ोड़ इोल रोम जेंटा हेडल पड़ूंग अवलोदा इंब परोटा तटद मव तैारेपोल मीदर एल मैं चिना चिना उरुंडेगला प्रासस् पड़ी वो इतने नम्बर एपी परोटा तटदन पाकल
கை வச்சு இது போல் லேசாக அமுத்தி விடுங்க. அதுக்கப்புறமா பூரி கட்டை வச்சு ரொம்ப லேசாக தேய்ச்சி கொடுங்க. ரொம்ப அதிகமாக தேய்ச்சிட்டோம்னா அந்த லேயர்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பரோட்டாவை சுட்டு எடுக்கும்போது அந்த லேயர்ஸ் வந்து நம்மளுக்கு வராது. பாருங்கள், இந்த அளவுக்கு ஜென்டிலாக மெதுவாக வந்து இது போல் திரட்டி கொடுங்க. ரொம்ப நம்ம அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இந்த அளவு சைஸ் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் ஒல்லியாக திரட்டிட்டோன்னா சப்பாத்தி மாதிரி ஆயிரும். அதனால் ஓரளவு திக்னஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், இப்போ நம்ம நல்லா இதை திரட்டி எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம தோசை டவாவில் போட்டு எடுத்துடலாம். இதில் இப்போவே எவ்வளோ லேயர்ஸ் தெரியுது பாருங்கள். இப்போ தோசை டவா நல்லா சூடாக இருக்குது. இதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம திரட்டி வச்சுருக்க பரோட்டாவை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு நல்ல பொன்னிறம் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. நான் மேலேயும் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணியிருக்கேன். இது போல் இடையிடையில் திருப்பி விட்டுட்டே இருக்கணும். இந்த பரோட்டாக்குள்ளே நிறைய லேயர்ஸ் இருக்குது, அதனால் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இதில் நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். இதே போல் மீதம் இருக்க எல்லா பரோட்டாவும் தயார் பண்ணிடுங்க. நான் வந்து மீதம் இருக்க எல்லா பரோட்டாவும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது லேசாக சூடாக இருக்கும்போதே நம்ம இதை நல்லா வந்து தட்டி கொடுக்கணும். அப்போ தான் இதோட லேயர் வந்து நல்லா எடுத்து பிரிஞ்சு வரும். பாருங்கள், இது எப்படி தட்டுறதுன்னு சொல்கிறேன். கடைகள்லாம் பரோட்டா தட்டுவாங்கள்ல அந்த மாதிரி. இப்போவே எவ்வளோ லேயர்ஸ் இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கும், அவ்வளோ சுவையாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா இதை தட்டிக்கோங்க. பரோட்டாக்கள் எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்று அடுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணணும். இது போல் பண்ணுறதுனால நம்மளுக்கு நிறைய லேயர்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பிரிஞ்சு வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். நான் வந்து பன்னீர் மசாலா கூட வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த கிரேவி வேணாலும் வச்சு சர்வ் பண்ணலாம். சால்னா, எம்டி சால்னா, சிக்கன் சால்னா, சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு இது பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ லேயர்ஸ் இருக்குது, நல்ல சாஃப்டாகவும் இருக்குது. நம்ம சேனலில் ஆல்ரெடி மைதா பரோட்டா, எம்டி சால்னாலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னருக்கெலாம் ரொம்ப பக்காவாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி டேஸ்ட் இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களை பார்த்து பயன்பெறட்டும். இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான ரெக்வஸ்ட் இருக்குது. நம்ம சேனல் இந்தியன் ரெசிபிஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. பாய் பாய்.